மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். நம்ம பயிர்களில் முடக்கலை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகளில் வெண்சிலந்தி மிக முக்கிய பங்கெடுத்திருக்கு. அந்த வெண்சிலந்தி செம்பேன்களாக மாறிடும். அதை வெண்சிலந்தியாக இருக்கும்போதே அழிக்கிறதுக்கு பயன்படுத்த போகிற ஒரு மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே பிரபலமான டாடா நிறுவனத்துடைய ஒரு தயாரிப்பு. இந்த தயாரிப்போட பேர் நாகாத்தா. அதை நாகாட்டா அப்படின்னும் சொல்லுவாங்க. இது ஒரு எல்லோ மாலிகுல் கெமிக்கல். இதில் என்னென்ன கெமிக்கல் இருக்குன்னா எத்தியான் 40%, சைபர்மெத்ரின் 5%, எமல்ஷன் கான்சன்ட்ரேட்டில் ஈஸி ஃபார்மெட்டில் இருக்குது. இது பேன்களை ஆரம்ப நிலை, அதாவது முத்தனதுக்கப்புறம் செம்பேன் ஆனதுக்கப்புறம் இதை வச்சு அழிக்கலாம் முடியாது. இதை வெண்சிலந்தியாக இருக்கும்போதே பயன்படுத்தி அழிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. இந்த மருந்து 2 வகையான பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. முதல் நிலை புழுக்களையும் இது சேர்த்து கட்டுப்படுத்திடும். இதில் சைபர்மெத்ரின் 5% இருக்கிறதால முதல்நிலை புழுக்களை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மருந்தை பயன்படுத்தி பருத்தியில் ஏற்படக்கூடிய காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்த இது பயன்படும். இந்த நாகாட்டா பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷனே அதில் பருத்திக்கு அப்படின்னு தான் இருக்கும். ஆனாலும் இதை வெண்சிலந்தியை கட்டுப்படுத்த பயன்படுத்திக்கலாம். இதனுடைய விலையை நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது 1/2 லிட்டர் அளவு கொண்ட மருந்து. இது நமக்கு கிடைச்ச விலை பார்த்திங்கன்னா 400 ரூபா. இதில் இருக்க விலை பார்த்திங்கன்னா 567. சிலந்தி பேன்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, தழைகளின் அடிப்பகுதியில் தான் சிலந்தி பேன்கள் காணப்படும். மேற்பகுதியில் பேன்கள் அந்த மாதிரி த்ரிப்ஸ்னு சொல்லுவாங்க, இது போன்ற பூச்சிகள் தான் மேலில் காணப்படும். தழையின் பகுதியில் இது தாக்கி அப்புறம் பெரிய பிரச்சனையை பயிர்களுக்கு ஏற்படுத்திடும். இதை கண்டறிஞ்சு நாம் அழிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் ஆதரவு தந்தமைக்கு மிக்க நன்றி.